සරත් எல்லாருக்கும் காலை வணக்கம். පෙදුරුතුඩුව පොලිස් ස්ථානය වෙනුවෙන් මේ ස්ථානයට පැමිණි ඔබ තමුන්නාන්සලා සියලුම දෙනා ඉතාම ආදරෙන් පිළිගන්නවා. பருத்துறை போலீஸ் நிலையத்தில் வேலை செய்யப்பட்ட இந்த செயற்பாட்டுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வந்து உதவி செஞ்சதுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கிறோம். තමුන්නාන්සලා දන්නවා පෞගිය 4 වෙනිදා ශ්‍රී ලංකාවට නිදහස ලැබිලා වසර අවුරුදු 78ක් වෙනවා. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இலங்கையில் வந்து இந்த மாதம் 4ஆம் தேதி 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடினாங்க. මෙන්න මේ නිදහස් උත්සවය සහ ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන යටතේ අපි ශ්‍රී ලංකා පොලිසිය වශයෙන් இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டும் ஸ்ரீலங்கா இலங்கை ஒன்றாகங்கிற அடிப்படையில் வந்து இந்த வேலைப்பாடு நடக்குது. ශ්‍රී ලංකාවේ තියෙනවා සියලුම ග්‍රාමසේවක වසා මාවරණය වන විදියට ශ්‍රී ලංකා පොලිසිය විසින් විශාල වැඩ කොටසක් මේ සතිය තුළ ක්‍රියාත්මක කරා. இலங்கையில் இருக்க எல்லா கிராம சேவர் பிரிவுகளுக்கும் இந்த போலீஸ் நிலையங்கள் எல்லாமே சேர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க. ඒක එක වැඩසටහනක් වශයෙන් තමයි අද මේ කට්කෝලන් පාරේ දෙපාර්ශ්වයේ තිබ්බ කැලිකස්සල ඉවත් කරලා ආයෙ කැලිකස්සල නොදවන්න අපි බැනර් යොදලා මේක වළක්වන්න කටයුතු කරන්නේ. இந்த செயற்பாட்டின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த துப்புரவு சுத்தம் செய்தல் நடைபெற்று இன்னைக்கு குப்பை போட வேணாம்னு சொல்லி இன்னொரு போர்டும் ஒன்று வைக்கிறோம். எங்களுக்கு අපි පරිසරය අනිවාර්යයෙන්ම පිරිසිදුව තබාගත යුතු, නැත්නම් අපිට නොයෙක් ප්‍රශ්න ඇති වෙනවා, නොයෙක් ප්‍රශ්න වලට මුහුණ දෙන්න වෙනවා. நம்ம கட்டாயம் வந்து சூழலை சுத்தமாக வச்சுக்கணும், இல்லைன்னா அதனால நமக்கு நிறைய பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டிய வரும். ඒ නිසා මේ කර්තව්‍ය සඳහා සහයෝගය දුන්න ඔබ සමුන්නාන්සලා සියලුම දෙනාට පෙදුරුතුඩුව පොලිසිය වෙනුවෙන් මගේ අවංක ආදර ස්තුතිය විරණනවා. බොහොම ස්තුතියි. அதனால இந்த செயற்பாடுக்கு உதவி செஞ்ச எல்லாத்துக்கும் வந்து பருத்துறை போலீஸ் நிலையத்தால் எல்லாருக்கும் நன்றி கொடுக்குறேன். හරි, thank you. இங்க இருக்க பாருங்க, மூத்து பாருங்க, இருக்க பாருங்க. ரைட். ஆ சரி, மூத்து என்ன வாங்க. இந்த மூத்து என்ன எடுத்து நீ வேணும் ஒரு இந்த